கவிஞர் வாலிவர் விஸ்வநாதன் அவர்களும் உட்கார்ந்துருக்கும் போது நான் ஒரு பாட்டு பாடலான்னு வந்தேன் நான் இந்த நிகழ்ச்சி முடியணும்னு பாடலை நான் வந்து தமிழ் சினிமாவுக்கு வந்து கிட்டத்தட்ட இருபது வருஷம் ஆகுது என்னோட சிபிஐ டைரி ஆகஸ்ட் ஃபர்ஸ்ட் நிறைய படைங்களை நல்லா ஓடிச்சு காலமான திரு கோவை செழியன் தான் என்ன தமிழ் சினிமாவை கூப்பிட்டு வந்தார் கே மதுன்னு டைரக்டர் இவ்வளவு நீங்க பார்த்துருப்பீங்க மௌனம் சம்ம படம் பண்ண அதுக்கப்புறம் அது ஒரு மலையாள டைரக்டர் மலையாள ரைட்டர் பண்ணதுனால நான் சொன்ன ஒரு தமிழ் டைரக்டர் வச்சிருக்கிற படம் பண்ணலான்னு கோபை ஒரு அவர்கிட்ட கேட்டேன் நாங்கள் போய் சாரை பார்த்தோம் ஒரு நாலஞ்சு வாட்டி பார்த்தேன் சரி பண்ணலான்னு ஒத்துக்கிட்டார் அவர் அதுக்கப்புறம் தான் எனக்கு கதை சொன்னார் அழகன் படம் இந்த படத்துக்கு அவர் சொன்னது சார் உங்களுக்கு ஞாபகம் தெரியாது ஆறுலேருந்து அறுபது வரைக்கும் எனக்கு ஃபேன்ஸ் இருக்கிறதுனால மூணு பொண்ணுங்கள் ஹீரோயினாக வச்சு மூணு வாய்ஸில் மூணு டிஃப்ரெண்ட்டான ஏஜ் குரூப்பு மூணு பொண்ணுங்க லவ் பண்ணுற மாதிரி ஒரு கதை நீங்கள் பார்த்துப்பீங்க படம் அதுக்கப்புறம் மணிரத்னம் சாரோட தளபதி அதுக்கப்புறம் தான் செல்வமணி அவர்கள் கூப்பிட்டு மக்களாட்சி நோட் பண்ண பண்ண சொன்னேன் அப்போ செல்வமணின்னா பெரிய நைட்டு மட்டும் தான் ஷூட் பண்ணுவாருன்னு கேள்விப்பட்டேன் எனக்கு நைட்டுன்னா பிடிக்காது டே கூட நைட்டில் தான் ஷூட் பண்ணுவார் டே சீன்ஸ் கூட நைட்டில் டேயில் மாதிரி லைட்டை பண்ணி பண்ணுவாருன்னு கேள்விப்பட்டிருக்கேன் கொஞ்சம் பயம் சரி கதை நல்லா இருக்குது ஒத்து போனால் முடிச்சுக்கலான்னு போனேன் ஆனால் அந்த படம் கொஞ்ச நாள் முடி கொஞ்ச நாள் எடுத்தாச்சு அந்த படம் கொஞ்சம் டிலே ஆகிடுச்சு படம் நல்லா வந்தது அதுக்கப்புறம் நிறைய தமிழ் படங்கள் பண்ணேன் மலையாளத்துலேயும் கொஞ்சம் நிறைய படங்கள் இருந்தாலும் தமிழ் படம் அவ்வளோ பண்ண முடியலை இந்த நிகழ்ச்சிக்கு என்ன கூப்பிடுறதில் ரொம்ப சந்தோஷம் நிறைய இயக்குநர்கள் என்ன ஒரு தமிழ் நடனா நடிகனாக்கி உங்கள் முன்னாடி வச்சுருக்கேன் இந்த நிகழ்ச்சிக்கு நான் வந்திருக்க மாட்டேன் என்ன கூப்பிட்டு கூப்பிட்டுருக்க மாட்டேன் நாற்பது வருஷமாக இங்கே யூனியனாக இருக்காங்க இன்னும் இந்த இண்டஸ்ட்ரி சினிமா இருக்கிற வரைக்கும் அவங்க யூனியனாக தான் இருக்கட்டும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கட்டும் சந்தோஷமாக இருக்கட்டும்னு வாழ்த்தி விடைபெறுகிறேன் வணக்கம்